வெல்கம் டு மன்சூர் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த தைல இலையை வச்சு தான் வந்து எப்படி ஆவி பிடிக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இன்னொரு மீன்ஸ் வந்து வேதி பிடிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து சென்னை சைட்லலாம் வந்து கிடைக்காது இந்த இலைங்க. ஊர் சைட்லலாம் பார்க்கும்போது நிறைய இலைங்கள் வந்து இது மாதிரி கிடைக்கும். நீங்கள் வந்து இங்கே கிடைக்கல அப்படின்னா கிடைக்கும்போது நீங்கள் இதை வாங்கிட்டு வந்து வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி கூட நம்ம அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுனால ஓகே, நீங்கள் ஸ்டோர் பண்ணாமல் அடிக்கடி இது மாதிரி ஃப்ரெஷ் இலைகளை வச்சு கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வெயிலில் காய வைக்கும் போது அதோட தன்மையை வந்து அது பச்சையாக இருக்கும்போது நல்ல எஃபெக்ட் இருக்கும், இல்லை கொஞ்சம் காஞ்சிடுச்சுன்னா இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் நினைக்க வேண்டாம். நீங்கள் அதை நீங்கள் காய வச்சுட்டு யூஸ் பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா வந்து தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு குடுவை மாதிரி எந்த மாதிரி ஒரு பாத்திரம் இல்லை குண்டா மாதிரி இருந்துச்சுன்னா கூட அது கூட எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் நான் வந்து ஒரு 20 இலைக்கிட்ட வந்து ஆட் பண்ண போகிறேன். உங்களுடைய பாத்திரத்தோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நிறைய இலையை ஆட் பண்ணாலும் இன்னும் நல்லது தான். நான் வந்து எல்லா இலைகளுமே வந்து இதில் ஆட் பண்ணிடுறேன். தண்ணி வந்து நல்லா வந்து நம்மளுக்கு கொதித்து வரணும். அதனால் வந்து எப்பயுமே வந்து ஓப்பன்லேயே விடாமல் இதை இலைகளை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை ஒரு மூடி போட்டு மூடிடணும். ஏன்னா வந்து நம்ம தண்ணி நல்லா கொதிக்கும்போது அதோடைய எசன்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காக. அதனால் நல்லா வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். வாங்க இப்போ பார்க்கலாம். தண்ணி கொதிக்கும் போது சவுண்ட் கேட்டதும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா நம்மளோட இலைகள்லாம் வந்து எந்த அளவுக்கு நல்லா அந்த ஹாட் வாட்டரில் நிறம் மாறி இருக்கு பாருங்கள். நம்மளோட தண்ணியோட கலருமே வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். இலைகளும் வந்து நல்லா அது பச்சை நிறத்தெல்லாம் வந்து எடுத்துகிட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா திரும்ப அகெயின் க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து அதோடய ஆவி வந்து நல்லா வர மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மூடிட்டு ஒரு 2 செகண்ட் மட்டும் வச்சுட்டு நான் வெளியில் எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்து அது மாதிரி ஆப்போசிட்டில் ஆவி பிடிக்கிறவங்களுக்கு முன்னாடியே ஆப்போசிட்டில் வச்சுட்டு நல்ல ஒரு பெரிய பெட்ஷீட்டாக எடுத்து அவங்கள உட்கார வச்சு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா மேலே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கூட ஹேர் வந்து வெளியில் போகாத அளவுக்கு நீங்கள் இது மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இது மாதிரி க்ளோஸ் பண்ணும்போது நீங்கள் அந்த பாத்திரத்துக்கும் ஃபேஸ்க்கும் வந்து ஒரு 10 இன்ச்சஸ் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அது மாதிரி யூஸ் பண்ணி பிடிங்க. பாருங்கள் வேர்வை வந்து எந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எந்த மாதிரி பர்பஸ்க்காக பிடிச்சாலும் சரி, ஜலதோஷமாக இருந்தாலும் சரி, இல்லை தலை வலிக்குது அது மாதிரி பண்ணிங்கனாலும் நல்லா வந்து உங்களுக்கு வேர்வை வந்து வெளியில் வரும். நல்லா இது மாதிரி வரும்போது துணியை அழுத்தி துடைக்காதீங்க ஃபேஸில், ஏன்னா நம்மளுக்கு எரிச்சல் வரும். அதனால் கொஞ்சம் ஒத்தி மாதிரி எடுங்க. தண்ணி வந்து இது மாதிரி ஆறிடுச்சுன்னா அகெயின் வந்து நீங்கள் அடுப்பில் வச்சு சூடு பண்ணி 2 வாட்டி கூட நீங்கள் உடனடியாக வந்து ஆவி பிடிக்கலாம். இது மாதிரி பிடிக்கும்போது என்ன, நம்ம உடம்புல இருக்கிற அந்த கெட்ட நீரெல்லாம் வந்து வெளியில் வந்துடும். அதனால் வந்து உடம்பு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த குளிர்காலத்துக்கு இது மாதிரி செய்யும்போது நம்ம உடம்பு வந்து நல்லா ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.